ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ட்ரெண்ட்ஸ் கிட்ஸ் ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு சாம்சங் வாஷிங் மிஷின் 6 kg இது வாங்க போட்டிருக்கு பாருங்கள். 6 kg வாஷிங் மிஷின் வந்துட்டு அதோட யூஸஸ் என்ன, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு கிளாத்ஸ்லாம் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். இங்கே பாருங்கள். ஏன்னா அது மடித்து கர்ச்சீஃப் வந்து மடித்து போட்டால் சரியாக அழுக்கு போகாதுல்ல, அதனால தான் அதை விரித்து போட்டுவிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு கிளாத்ஸ்லாம் எடுத்து போட்டுடலாம். அது வந்து எல்லாமே ஒட்டுக்காக எடுத்து போட்டுறக்கூடாது, இது மாதிரி ஒவ்வொரு கிளாஸாக தான் எடுத்து போடணும். அப்படி தான் எனக்கு அந்த வாஷிங் மிஷின் டெமோ கைட்மேன் சொல்லி தந்தார். ஸோ அதனால் நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து போட்டுறோம். ஓகே, இப்போது இந்த மாஸ்க்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதாவது மாதிரி ஒயிட் மாஸ்க்ஸ் இல்லை எந்த கலர் மாஸ்க்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மாஸ்க்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது இது அப்படியே வந்து வாஷிங் மிஷினில் போட்டால் அந்த வாஷிங் மிஷின் வந்து ரொட்டேட் ஆகும்போது உள்ளே வந்துட்டு நம்ம துணி துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே இந்த கார்னரில் வந்துடும். ஸோ அப்படி வந்துட்டால் இந்த நம்ம வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் இந்த வழியாக தான் போகும் கீழே. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாஸ்கோட கலர் வந்துட்டு ரொம்ப அழுக்காயிரும், ரொம்ப அந்த உள்ளே இருக்க டர்ட்லாம் வந்து இதில் வந்து பட்டுரும். சரிங்களா? அப்போ வந்து மாஸ்க் வந்து அழுக்கான மாதிரியே மாதிரி துவைச்சா கூட போகாது. அதனால் நான் என்ன ஐடியா யூஸ் பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஒயிட் கலர் கிளாத்தோ இல்லை வேறு எந்த கலர் கிளாத்தாக இருந்தாலும் சரி, சாயம் பிடிக்காத கிளாத்தில் இந்த மாஸ்க்ஸ் இப்படி போட்டுருவேன். போட்டுட்டு இதை நல்லா இப்படி சுருட்டிக்குவேன். பார்த்திங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி நல்லா சுருட்டிக்குவேன். இப்படி சுருட்டிட்டு இதுக்குள்ளே போட்டுருவேன். இப்படி நம்ம சுட்டிட்டு போட்டுறதுனால இந்த மாஸ்க் வந்து வெளியில் வராது, அதே டைம் வந்துட்டு அழுக்கும் போயிடும். ஆனால் நான் அப்படி போட்டுருவேன். ஸோ வந்துட்டு இப்படி நம்மளாம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம வந்து லிக்விட் ஊற்றணும். இன்னும் வந்து துணியெல்லாம் போட்டேன். இப்போ வந்துட்டு வாஷிங் மிஷினில் வந்துட்டு இப்போ இந்த கிளாத்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப அழுக்காச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வாஷில் போகலை அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்ம லிக்விட் எடுக்கும்போது லிக்விட் நான் சேஃப் வாஷ் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு கூட சர்ஃப் எக்ஸல் யூஸ் பண்ணிட்டுருந்தேன். இது சேஃப் வாஷ் வந்து ஆஃபரில் கிடச்ச பை ஒன் கெட் ஒன்னால நான் வாங்கியிருக்கேன். பட் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது வந்து சர்ஃப் எக்ஸலோட கொஞ்சம் யூனிட் அதிகமாக ஊற்ற வேண்டியதாக இருக்குது லிக்விடு. பட் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வாங்கினதுனால நமக்கு இதுவும் ப்ராஃபிட் தான். ஓகே, நம்ம இப்போ வந்து நமக்கு துணி அழுக்கு ரொம்ப நிறையா இருந்துச்சு, ஒரு வாஷில் போகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த லிக்விட் எடுத்து கொஞ்சம் வந்துட்டு இப்படி இந்த கிளாத்தில் எங்கே இருக்கோ அங்கே இந்த இடத்துல கொஞ்சம் லிக்விட் ஊற்றிட்டு இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா, தேய்ச்சி விட்டு உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம இங்கே லிக்விட் ஊற்றணும். நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஏன் ஊற்றுறோன்னா வந்துட்டு நம்ம சரி ஒரே வாஷ்லேயே போகாதுன்றதுனால இங்கே ஊற்றினா அந்த அழுக்கு வந்து சீக்கிரமாக போயிடும். ஸோ நான் அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பாருங்க, வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு அழுத்திட்டிங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சவுண்டு கேட்குதுங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு இந்த இடம் இருக்குங்களா, இங்கே தான் வந்து நம்ம லிக்விட் ஊற்ற போகிறோம். இதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பார்ட் இருக்குதுன்னா இங்கே இந்த இடம் வந்து லிக்விட் ஊற்றுறதுக்கு, இதுவும் லிக்விட் ஊற்றுறதுக்கு தான். ஆனால் இந்த பிளேஸ் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதில் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. துணி ஊற வச்சு அதுவே துவைச்சி தர மாதிரி. முன்னாடியே நமக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் துவைச்சி தரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஊற வைக்கும் போது, நமக்கு ஊற வைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல லிக்விடோ இல்லை வந்துட்டு டிட்டர்ஜென்ட் தூளோ சோப் தூளோ நம்ம வந்து இந்த இடத்துல போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து நீங்கள் 2 இடமும் போடுற மாதிரி இருக்கும். ஊற வச்சு துவைக்கிறதா இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் சோப் தூள் யூஸ் பண்ணாலும் சரி, லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, 2 இடத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா நம்ம சோப் தூள் போட்டோமா வந்து நம்ம ஊற வைக்கும் போது இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோமா இந்த இடத்துல வந்து சோப் தூள் வந்து எடுத்துக்காது. அதாவது ஊற வச்சு போட்ட அந்த ஆப்ஷனில் அப்போ ஊற வைக்கும் போது இந்த இடத்துல இருக்கிறது எடுத்துக்காது, இந்த இடத்துல இருக்கிறது எடுத்துக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கம்ஃபர்ட்டு
நம்ம இந்த மாதிரி ஃபேப்ரிக் ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி ஸ்மெல்லுக்காக வாசத்துக்காக யூஸ் பண்ணுற எல்லா லிக்விடுமே இந்த இடத்துல நம்ம போட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டே கூட போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது இப்போ வந்து நியூ கரண்ட்டில் வந்த மாடல் இது. அதனால் நம்ம இந்த இடத்துல ஊற்றிட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டோமா நம்ம திரும்ப இங்கே வந்து வாஷிங் மிஷின் ஆன் ஆகி ஆஃப் ஆகி அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம திரும்ப இதை வந்து இப்படி கழட்டி நம்ம எதுவும் பண்ணணும்னு எதுவும் யூஸஸ் இல்லை. சரி, அதனால் நம்ம ஃபஸ்ட்டே கம்ஃபர்ட் ஊற்றிட்டோமா நம்ம வந்து துவைச்சி முடிச்சுட்டு அதுவே அலசும் போது இதுலேருந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? அப்போ துவைச்சிட்டு இருக்கும்போது இந்த லிக்விட் மட்டும் தான் எடுத்துக்கும், அலசும் போது மட்டும் தான் இந்த கம்ஃபர்ட் எடுத்துக்கும். இது வந்து அட்வான்ஸ் மாடலு. இதுவே ஓல்டு மாடல் இருந்தால் இந்த மாதிரி ஒரே ஒரு இதுதான் இருக்கும். நீங்கள் வந்து அப்போ வந்து அலசும் போது வந்துட்டு கம்ஃபர்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு லிக்விட் வந்துட்டு இதில் ஊற்றுறேன். பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து ஊற வச்சு போடல, ஸோ அதனால் வந்துட்டு நான் அப்படியே லிக்விட் ஊற்றுறேன். எனக்கு வந்துட்டு அளவு தெரியும், எவ்வளோ அளவு ஊற்றணுன்னு நான் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால அதனால் ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு இங்கே ஊற்றிக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த ஆப்ஷன்ஸ் இப்போ வந்துட்டு இப்படி வச்சுக்கலாம். வந்துட்டு இதுவாக இருக்குது. ஓகே, இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஆப்ஷன் இதுதான் வந்து ஆன் ஆஃப் பட்டனு. ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்துட்டு இது வந்துட்டு இப்போ நிறைய இருக்குங்க. ஹைஜீன் ஸ்டீமு, டெனிமு, டெலிகேட்ஸு, டெய்லி வாஷ், 15 குயிக் வாஷ், அது மாதிரி இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா. இப்போ வந்து எந்த ஆப்ஷன் எதுக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஹைஜீன் ஸ்டீம் இந்த ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இப்போ உங்களுக்கு துணி ரொம்ப நிறையா இருக்குது, இல்லை வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. இப்போ ஒரு 5 நாள் நீங்கள் ஒரு 1 வீக் துவைக்காமல் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துணி ரொம்ப அழுக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்க துணியெல்லாம் இதில் போட்டிங்கன்னா பாருங்க, இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஒரு இதுவாக அந்த லைட் வந்து நகருதுங்களா. ஓகே, இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம இங்கே ரொட்டேட் பண்ண ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு டைம் இருக்குது. அந்த டைம் வந்து இங்கே டைமரில் காட்டும். இப்போ இது பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு ஹைஜீன் ஸ்டீமில் வச்சோமா 3 ஹவர் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஓகேங்களா? நமக்கு இப்போ வந்து எனக்கு ஹைஜீன் ஸ்டீம் வேணாம், நம்ம அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். டெனிம். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்ஸு, துண்டு, அந்த மாதிரி கிளாத்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த ஆப்ஷனில் போடலாம். ஓகேங்களா? இது வந்து 73 மினிட்ஸ். இதை வந்து நம்ம குறைக்க முடியாது, வேணால் அதிகம் மட்டும் பண்ணலாம். நான் அப்புறமேட்டு வேணால் அது சொல்லி கொடுக்குறேன். அடுத்தது வந்து டெலிகேட்ஸ். இதுக்கு பார்த்திங்கன்னா 35 மினிட்ஸ். இது வேணால் நம்ம அதிகம் வேணால் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து துவைக்கணும்னா இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதில் இந்த கீழே இருக்க இந்த கிளாத் மாதிரி போட்டிருக்கீங்களா, இப்போ தெரியுதுங்களா, இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு இன்னும் சேர்த்து புழிஞ்சு தரணும் துணி அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்ஷன்ஸ் நகரும். ஒரு நிமிஷம் இருங்க. தெரியுதுங்களா, மாதிரி நகரும். இந்த மேலே இருக்க இந்த ஆப்ஷன்ஸ் வந்துட்டு நமக்கு ப்ரீ வாஷ் பண்ணணும். இப்போ நம்ம துணியை வந்து ஒரு தடவை முன்னாடியே துவைக்கிறதுக்கு முன்னாடி அலசிட்டு அதுக்கப்புறம் துவைக்கணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே ஒவ்வொரு ஆப்ஷனாக கொடுக்க இங்கே டைமிங் எக்ஸ்ட்ரா ஆகும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் இந்த ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, இது வந்துட்டு நமக்கு இன்னும் இல்லை, நமக்கு வந்து சரியாக அழுக்கு போகலை, இல்லை சரியாக அலசலை, தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்து எடுத்து துவைச்சி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸ் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவே போகும். ஓகேங்களா? வந்துருச்சிங்களா? இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இது வந்துடும். ஓகே, இப்போ அடுத்தது வந்துட்டு டெய்லி வாஷ். டெய்லி வாஷில் வந்துட்டு நம்ம எல்லா கிளாத்துமே போட்டுக்கலாம். மேக்ஸிமம் சாயம் போகாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. சாயம் போகிற துணியெல்லாம் தனியாக போட்டுக்கோங்க, ஏன்னா ஹஸ்பண்ட்லாம் கற்றுவாங்க. நான் கூட நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். ஓகேங்க, டெய்லி வாஷில் வந்துட்டு இதில் வந்து நம்ம 6 kg யூஸ் பண்ணுறதுனால வந்துட்டு மேக்ஸிமம் 15 கிளாத்ஸ் எனக்கு போட சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி கிளாஸ்லாம் இருந்தாலும் குழந்திருக்கோம், அவனுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு 20, 22 அந்த மாதிரி பக்கமாக போடுவேன். டெய்லி வாஷ் வந்துட்டு நம்ம நார்மலாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ஓரளவுக்கு மீடியமான அழுக்கு இருக்குது, இல்லை கொஞ்சம் நிறைய அழுக்கு இருக்குது, அந்த மாதிரி துணினா கூட டெய்லி வாஷில் போட்டுக்கலாம். இதோட டைமர் வந்து இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணும்போது 64 தான் நிற்கும். இதுதான் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் வேணும்னா நம்ம இதை கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். அலசணுமா, இல்லை முன்னாடியே அலசணுமா, நிறைய தண்ணி எடுத்து அலசணுமா, நல்லா புளிஞ்சு தரணுமா, அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இதில் நம்ம கொடுத்துடலாம். இந்த இடம் கொடுக்கும் போதே நம்ம வந்து இங்கே கொடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது 15 மினிட்ஸ் குயிக் வாஷ். இதில் வந்துட்டு 15 மினிட்ஸ் தான் இருக்குது. நமக்கு இதில் எக்ஸ்ட்ரா வேணும்னா இல்லை இன்னும் கொஞ்சம் சேர்ந்து துவைக்கணும்னா 18 நிமிஷம். இதுதான் ஹை. ஓகேங்களா?
நம்ம ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போதும் இங்கே இருக்க பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு டெம்பரேச்சர். நமக்கு சுடுதண்ணியில் தான் வந்து வாஷிங் மிஷின் இப்போ துணி துவைச்சி தரப்போகுது. அதனால் வந்துட்டு நம்ம 20 டிகிரி மேக்ஸிமம் வாஷிங் மிஷினில் இருக்க வேண்டிய அளவு வந்து 40 டிகிரி. இது வந்து நார்மலு. இது நம்ம எல்லா கிளாஸுமே போடலாம், கிளாத்துக்கு எதுவும் ஆகாது, அழுக்கும் போயிடும். ஓகேங்களா? 20 வச்சோமா நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம 40 வச்சுக்கலாம். இது வந்து